மாசி திருவிசாக மகோத்சவம், நம்மாழ்வாருடைய திருமேனி பிரதிஷ்டா உற்சவம். மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை பிரியாமல் கூடவே இருந்து எல்லா விதமான கைங்கரியங்களையும் பண்ணி வந்தார். அந்த நம்மாழ்வார் பரமத்துக்கு போக போகிறார் என்று தெரிந்த உடனே பெரிய வருத்தம் ஏற்படுகிறது. அப்பொழுது நம்மாழ்வார் இடத்துல பிரார்த்திக்கிறார், தேவரீர் இப்படி அடியவங்களை விட்டுட்டு போனா நாங்கள் என்ன பண்ணுவோம், எப்படி எங்களுடைய தேக யாத்திரை நடக்கும், தெரிவிக்க முடியாதுன்னா என்ன பண்ண போகிறோம் என்று கேட்க உடனே நம்மாழ்வார் சொல்லுகிறார், தாமிரபரணி தீர்த்தத்தை எடுத்து காய்ச்சும், அதிலிருந்து நம்முடைய விக்கிரகமானது உமக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். மதுரகவி ஆழ்வாரும் சென்று தாமிரபரணி தீர்த்தத்தை காய்ச்ச அதிலிருந்து ஒரு திருமேனி கிடைக்கிறது. அந்த திருமேனியை பார்த்த அஞ்சலி முத்திரையோட இருக்கு. நம்மாழ்வார் இடத்திலே போய் கேட்கிறார். நம்மாழ்வார் சொல்லுகிறார், இவர் பிற்காலத்திலே வரப்போகிற ஆச்சாரியன், பவிஷ்யதாச்சாரியன், அதுதான் பவிஷ்யதாச்சாரியன் திருமேனி, தேவரையுடைய திருமேனி எங்களுக்கு வேணும் என்று சொல்ல உடனே ஆழ்வார் சொல்லுகிறார், மீண்டும் போய் தாமிரபரணி தீர்த்தத்தை காய்ச்சும், அதிலிருந்து நாம் வருவோம் என்று சொல்ல அப்பொழுது காய்ச்சின போது வந்த திருமேனி தான் இப்பொழுதுதான் நம்மாழ்வாருடைய திருமேனியாக நாம் இங்க சேவிக்கிறோம். மாசி விசாகங்கள் இந்த திருமேனி தோன்றி அதை மதுரகவி ஆழ்வார் இங்கே பிரதிஷ்டை பண்ணின அந்த திருநாள்.